வெல்கம் டு திஸ் வீடியோ. ப்ரைஸ்லர் மங்கையர் மலர் அப்படி ஒரு லேடிஸ் மேகசினில் முன்னாடி வெற்றி கொடிகட்டு அப்படின்ட்டு பிஸ்னஸ் வெற்றி கதைகள் அப்படின்ட்டு போடுவாங்க. லேடிஸ் எப்படி வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெற்றி கதைகள் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுபோல் இது என்னுடைய வெற்றி கதை அப்படின்ட்டு சொல்லலாம். அந்த கதைகளில் தடைகளை தாண்டி தான் அந்த லேடிஸ் வெற்றி அடைஞ்சிருப்பதாக இருக்கும். அதாவது ஹஸ்பண்ட் இறந்துட்ட நிலையிலையோ இல்லை ஹஸ்பண்ட் கைவிட்ட நிலையிலையோ அவங்க படிப்பு டாக்டருக்கு படித்தோ இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸை எடுத்து வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதைகள் நான் படிச்சிருக்கேன். அதுபோல் எனக்கும் நான் தேர்ந்தெடுத்த படிப்பு புதிய துறையாக இருந்தது. அதோட எனக்கு முன்னாடி யாரும் எங்கள் வீட்டில் அதை படிக்கலை. ஸோ இனிஷியலாகவே நெகட்டிவாக தான் சொன்னாங்க. வேறு யாரோ ஒரு பையன் இதுமாதிரி இன்ஜினியரிங் துறைக்கு போயிட்டு அவன் பைத்தியமாகவே ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக சொன்னாங்க. அதனால் போகாத அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் என்னுடைய நோக்கம் மெயினாக அங்கே அதான் முன்னாடியே சர்ச்சை அங்கே பார்த்து வச்சுருந்ததுனால சர்ச்சுக்கு போகலாமே அப்படின்ற ஒரு எண்ணம், வேதாமத்தை அங்கே கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு அங்கே இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர வச்சது. ஸோ இன்ஜினியரிங் பாடம் ரெண்டாம் பட்சமாக தான் இருந்தது. ஓரளவுக்கு நான் சின்சியராக படித்தாலும் மெயினாக நான் வேதாமத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற எய்ம் தான் அதிகமாக இருந்ததுனால நான் அந்த கல்லூரி ஜாயின் பண்ணேன். அதோட பாடங்கள் விளங்கக்கூடிய ஞானம் அது எனக்கு இனிஷியலாக இல்லை. வேலைக்கு சேர்ந்த பிறகு தான் என்னுடைய நிலைமைகள் எனக்கே புரிஞ்சதுன்னு சொல்லலாம். மார்க்கெல்லாம் நிறையா வாங்குவேன், மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுவேன். ஆனால் ஒரு ஓவரால் அந்த பிக் பிக்சர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க பாருங்கள், அது எனக்கு கிடைக்கலன்றது நான் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது. நிறைய பாடங்கள் எனக்கு டீச் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு அந்தளவுக்கு ஞானம் இல்லை. ஒரு ஃப்ரெண்டு ஸ்ட்ராட்டஜிக்கல் தியரி ஆஃப் கம்யூனிகேஷன் அப்படி ஒரு பாடம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு. அந்த பாடத்தை அந்த ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு இருந்தது. ஆனால் எல்லோரும் அவங்கள பாராட்டினாங்க, நல்லா எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி மேடம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் எடுக்கக்கூடிய அந்த கான்செப்டை சரியாக விளங்கிட்டு அப்புறம் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறதுனால என்னால் அது நல்லா எடுக்க முடியுது, நல்ல பேரை வாங்க முடியுது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. சரின்ட்டு அப்புறம் அந்த காலேஜ் மூடிட்டு எங்களை கவர்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கவர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் தியரி ஆஃப் கம்யூனிகேஷன் தான் எனக்கும் தந்தாங்க, டீச் பண்ணணும் சொல்லிட்டு. அதில் ஏன்னா புக்ஸ்லாம் அவைலபிளாக இல்லை. என்ன அது பெரிய காலேஜில் தான் அதுக்கு உண்டான புக்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம காலேஜ் நியூவாக இருந்ததுனால அவைகள் இல்லை. ஸோ நான் வேறு ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன். இதெல்லாம் கர்த்தருடைய வழிநடத்துதல் தான். அவங்க இன்னொரு புக்கை சஜஸ்ட் பண்ணாங்க, ராவ் அப்படின்ற ஒரு ஆத்தருடைய புக்கு. அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரிட்டு அதை எடுத்து படித்து நான் அந்த ஃப்ரெண்டு சொல்லி தந்த முறையின்படி நான் எடுக்கக்கூடிய பாடத்தை சரியாக விளங்கினதை மட்டும்தான் நான் சொல்வேன். அந்த கிளாஸை இன்ட்ரெஸ்டிங்காக நான் கொண்டு போவேன். ஸோ மற்றது ஸ்டூடெண்ட்டுடைய பொறுப்பு. அவங்க படிக்கிறதோ இல்லை மார்க் வாங்குறதோ பாஸ் ஆகிறதோ அவங்களுடைய பொறுப்பு. ஸோ நிறைய கிளாஸில் கொஸ்டின்ஸும் கேட்பேன். அந்த மாதிரி அந்த கிளாஸ் நல்லபடியாக போச்சு. பிள்ளைகள் நல்லபடியாக மார்க்கும் வாங்கினாங்க.
அதுக்கடுத்தது அதோட டிஃபிகல்ட்டாக சேட்டலைட் கம்யூனிகேஷன்னு கொடுத்தாங்க. அது வந்து நான் படித்ததே கிடையாது. அதுக்கும் அதே அப்போ நியூவாக நம்ம ஐஎஸ்ஆர்ஓவில் நிறைய சேட்டலைட்ஸ் வந்து நம்மளே அனுப்பிச்சிட்டு இருந்தோம். அதை பற்றிலாம் பேப்பரில் நிறைய நியூஸ் வரும். ஸோ அதெல்லாம் வச்சுட்டு நான் நிறைய கொஞ்சம் லைப்ரரிலையும் பார்த்து அந்த அந்த கிளாஸும் நல்லபடியாக போய் அது ஒரு 95% ரிசல்ட்டு வந்தது. ஸோ இதெல்லாம் ஜெயிச்சிட்றாங்கன்னு சொல்லிவிட்டு 3வது கண்ட்ரோல் சிஸ்டம்ஸுன்ட்டு அதை கொடுத்தாங்க. அது கொஞ்சம் டஃப் சப்ஜெக்டு. அண்ட் நான் படித்தது வந்து எம்இ கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க நீங்கள் ஏன் கண்ட்ரோல் சிஸ்டம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆனால் கண்ட்ரோல் சிஸ்டம் அதெல்லாம் வந்து இப்போ சாஃப்ட்வேர்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அந்த ப்ராப்ளமேட்டிக் இதெல்லாம் வந்து எல்லா ஸ்டெப்ஸையும் நீங்களே மனப்பாடம் பண்ணி எல்லாம் சொல்லணுன்றது அவசியம் கிடையாது. மொரோவர் அது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்களும் அது எடுக்கலாம். மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து மேட்லேபில் அவைலபிளாக இருக்குது கண்ட்ரோல் சிஸ்டம் டூல் பாக்ஸ். ஸோ அது எல்லா ஸ்டெப்ஸையும் நீங்களே சொல்லி கொடுத்து பசங்க வந்து ரொம்ப போர் ஆகிடுவாங்க. அதனால் அது எடுக்கலான்னு சொல்லிட்டு அதோட டிஃபிகல்ட்டாக டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். அது ஓரளவுக்கு ஐஐடியில் போய்ட்டு ஒரு 4 ட்ரைனிங் போனேன். ஸோ அந்த லேபும் நானே பார்த்தேன். அட்வான்ஸ் டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் அதுக்கும் ட்ரைனிங்னால அதுவும் நான் நல்லா எடுக்க முடிஞ்சது. ஸோ இப்படியெல்லாம் சப்ஜெக்ட் நிறைய தடைகளை நான் தாண்டி தான் நான் வந்து வெற்றி அடைஞ்சேன். அது இல்லாமல் வந்து வீட்லேயும் எதிரிகள் மாரி நிறைய இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து நல்ல புடவைகள் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லர்கிட்ட போயிட்டு பெரிய பார்டர் மேலே வர மாதிரியும் சின்ன பார்டர் கீழே வர மாதிரியும் அவர் தைச்சி கொடுக்க சொல்லிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நான் கட்டிட்டு தான் போவேன். அதனால தொல்லை கொடுத்துட்டே இருந்தாங்க. அதேமாரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா நகைகள் காட்டின விசுவாசிகள் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நகைகள் மீது ஆசை வந்து உண்மையாகவே அது போயிருக்காது. அதுமாரி சிலர் நம்ம வீட்டில் இருந்தாங்க. அவங்களாலேயும் எனக்கு பிரச்சனை இருந்தது. நான் பட்டு கட்டக்கூடாது, என்னை யாரும் எந்த திருமணத்துக்கோ இல்லை அதுக்கு நான் வரக்கூடாது, சபைகளில் வந்து நான் ஊழியத்தை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய திட்டங்களை அவங்க போட்டு ஏதோ எனக்கு வில்லங்கம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ என்னுடைய தாத்தா இதை முன்னாடியே எனக்கு சொல்லியிருக்காரு. உன்னுடைய சோத்தில் வந்து மண்ணள்ளி போடுவாங்க அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். போட்டுவேன் தாத்தா, நான் ரசம் சோறு வாங்கி வச்சுக்கிறேன், அதில் வந்து அவன் மண்ணள்ளி போடட்டும், நம்ம அதை கொட்டிட்டு அதுக்கப்புறமா நல்லா விருந்து சாப்பாடு அப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாமே அப்படின்ட்டு தாத்தா கிட்டே நான் சொல்வேன். அதுபோல் இது வந்து எனக்கு 2 சன்ஸ் இல்லை எங்கள் அம்மாவுக்கு அப்படின்ட்டு நான் சொல்வேன். ஒன்று வந்து கர்த்தர், இன்னொன்று வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு நான் சொல்வேன். எப்படின்னா அந்த கர்த்தர் வந்து எனக்கான பாதுகாப்பாக அவர் இருக்கார். எங்கள் அம்மாவுடைய வில்லத்தனத்துலேருந்தே எனக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. என்னுடைய குடும்பத்தார் செய்யக்கூடிய இதுலேருந்தே எனக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அதனால் கர்த்தர் வந்து அதை பார்த்துக்கொள்கிற என்னுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ என் தாயாருக்கு வந்து 2 சன்ஸுங்களா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அது சொல்கிறதுக்கு எனக்கு எதுவும் கஷ்டம் கிடையாது. ஏன்னா இன்னொருத்தர் வந்து கர்த்தர் தான் என்னுடைய மனவாளனாக இருந்து என்னுடைய வழிநடத்துதல் எல்லாத்தையும் அவரே செய்கிறதுனால நான் அதை பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். இதை நான் இதில் ஷேர் பண்ண விரும்புகிறேன்.